Hello everyone, welcome back to Trichy cooking. இன்னைக்கு நாம cook with Comali showல அஸ்வின் அவங்க பண்ண பன்னீர் டிக்கா ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பன்னீரை எடுத்து இந்த மாதிரி ஹாஃபா கட் பண்ணிட்டு ஒவ்வொரு ஹாஃபையும் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஸ்லைஸ் பண்ணதை இந்த மாதிரி கியூப்ஸாக கட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 200 grams பன்னீர் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் 5 ஸ்பூன் கர்ட் சேர்த்துக்கலாம். தயிர் நல்லா ஃப்ரெஷ்ஷான புளிக்காத கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள், அப்புறம் தேவையான அளவு சால்ட், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கசூரி மெத்தியை இந்த மாதிரி கையில் வச்சு கசக்கி க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிடலாம். அடுத்து ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுடலாம். அப்புறம் 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு லம்ஸும் இல்லாமல் எல்லாத்தையும் உடச்சி விட்டு எல்லா மசாலாஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர், இது அதே ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், அப்புறம் கேப்சிகம். இப்போது இந்த ஆனியன் ஆட் பண்ணிடலாம். இந்த கேப்சிகம் ஆட் பண்ணிவிட்டு பன்னீரையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்துலேயும் மசாலா நல்லா ஒரேற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு 15 minutes ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்கியூவர் எடுத்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஆனியன், அதுக்கப்புறமா கேப்சிகம், நெக்ஸ்ட் பன்னீர், இதே ஆர்டரில் இந்த ஸ்கியூவர் ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்க பன்னீர், கேப்சிகம், ஆனியன் இது எல்லாமே முடிகிற வரையில் எவ்வளோ ஸ்கியூவர்ஸ் வருதோ அத்தனை ஸ்கியூவர்ஸ்லேயும் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ ஒரு ஸ்கியூவர் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம அடுத்ததை பண்ணிடலாம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்க்கெலாம் கரெக்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் இல்லாமல் பன்னீர் பால் ப்ராடக்ட்டுங்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதே மாதிரி ரிமைனிங் இருக்கிற எல்லாமே ஸ்குவரில் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதை பேன் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இது ஓரளவு ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்கியூவர்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி வச்சிடலாம். நெக்ஸ்ட் இதை ஒவ்வொரு சைடும் நல்லா வேகிறதுக்காக திருப்பி திருப்பி வைக்கணும். அவ்வளோதான். எல்லா சைடும் கோல்டன் ப்ரௌன் வரணும். அது வரையில் இதை திருப்பி திருப்பி வைக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், நல்லா குக் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியுது எல்லா சைடும் நல்லா பாயில் ஆகிருக்கு. அவ்வளோ நம்மளோட சூப்பர் டேஸ்டி ஸ்கியூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து க்ரீன் சட்னி கூட சர்வ் பண்ணலாம். நான் வந்து க்ரீன் சட்னி எப்படி செய்கிறதுங்கிறதுக்கான வீடியோவை ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரிச்சி குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, it's bye from me. See you guys in a next video.